ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவந்திஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மெனு வந்து எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு நான்வெஜ் ஐட்டம். இது வந்து ஒரு ஸ்டார்டராக யூஸ் பண்ணலாம், இல்லைனா ஒரு ஸ்நாக் ஐட்டமாக கூட பிள்ளைகளுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சிக்கனை வந்து மஞ்சப்பொடி, கொஞ்சம் நல்லெண்ணெய், தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு இந்த மாதிரி எலும்பு இல்லாமல் உதுத்து வச்சுக்கணும். இதை மிக்சியில் ஒரே ஒரு சுத்து போட்டு எடுத்து வச்சுக்கணும். சிக்கனை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்சியில் ஒரு சுத்து போட்டு நல்லா உதுத்து இப்படி வச்சுக்கணும். இப்போது வேக வச்சு உதுத்து வச்ச சிக்கனை வந்து இதில் போட்டுக்கிறேன். இதில் ஸ்மாஷ் பண்ண உருளைக்கிழங்கு. ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதை பைண்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு முட்டை, இந்த டிஷ்ஷுக்கு வந்து தேவையான உப்பு, வெங்காயம், கொத்தமல்லி தழை, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக பிரெட் க்ரம்ஸ் போட்டுக்குவோம். இதில் காரத்துக்கு வந்து மிளகுத்தூள் சேர்க்கணும். அதை வந்து இப்படி ஒன்றரெண்டாக இடித்து அதை வந்து இதோடு சேர்த்துக்கணும். பிரெட் க்ரம்ஸை வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் நமக்கு பைண்ட் பண்ணி கொடுக்கும். இப்போது இந்த மாதிரி பால்ஸாக பிடிச்சி அதை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஷேப்பாக அவங்கவுங்களுக்கு இஷ்டமான ஷேப்பில், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம இது பண்ணி வச்சுக்கிட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து டைம் ஆகும். ஏற்கனவே நம்ம வந்து இதை வேக வச்சுருந்தாலும் இப்போ நிதானமான தீயில கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணோன்னா தான் சாப்பிட வந்து இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக செஞ்சோம்னா நல்லா அருமையாக வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி விட்டுட்டோன்னா இந்த பக்கமும் நல்லா வந்துடும். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஹேஷ் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதனால் இதை அவசியம் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்கள்லாம் இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியம் என்றும் நமதாகட்டும் நேயர்களே. நன்றி, வணக்கம்.